எல்லாருக்கும் வணக்கம். எல்லா வைரஸ் இன்ஃபெக்ஷனுக்குமே எக்கச்சக்கமான வைரஸ் இன்ஃபெக்ஷனோட தான் நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். அது போக போக நம்பர்ஸ் வந்து ஜாஸ்தி ஆயிட்டே தான் போகுது. புதுசு புதுசா பர்டிகுலர்லி இந்த கொரோனா வைரஸ் அப்படிங்கிறது வந்து நாங்க வந்து எம்பிபிஎஸ் படிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 10 லைன் மட்டும்தான் அதை பத்தி கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து அதை பத்தி பக்கம் பக்கமா வந்து எந்த எம்பிபிஎஸ் எக்ஸாம்ஸ் எந்த எக்ஸாம்ஸ்லையுமே வந்து அதை பத்தின கொஸ்டினே இல்லாத அளவுக்கு இந்த கொரோனா வந்து இப்படி ஒரு பாடுபடுத்தும் அப்படின்றத நம்ம யாருமே நினைச்சு பார்க்கல 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. இனியும் இந்த வைரஸை பத்தி நம்ம நிறைய படிச்சுட்டு இருக்கோம், நிறைய கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சிட்டு இருக்கோம். இதுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமா புதுசு புதுசா நம்மளுக்கு இந்த வைரஸ் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துட்டே இருக்கு. இதுல ரொம்ப முக்கியமா நீங்க எல்லாரும் என்ன கேட்டிருந்த வந்து சந்தேகங்கள் வந்து போஸ்ட் கோவிட் சிண்ட்ரோம், அதாவது இந்த லாங் கோவிட் அப்படிங்கிறத பத்தி. அதாவது கொரோனான்றது வந்து ஈவன் மைல்டு சிம்டமேட்டிக்கோ இல்லை வந்து மாடரேட் சிம்டமேட்டிக்கோ அந்த மாதிரி இருந்தா கூட அந்த 10-15 நாள் இப்போ ஒரு அம்மை போட்டாலோ இல்லை வந்து ஏதாவது வந்து ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் வந்தா நம்மளுக்கு இத்தனை நாள்ல நம்ம சரியாயிடுறோம் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு இந்த வைரஸ் ஒரு ஆர்கனையும் விட்டு வைக்கிறது கிடையாது. இது எல்லா விதமான உடல் உறுப்புகளையும் நல்ல கண்ணா பின்னான்னு வந்து இது வந்து இன்ஃபெக்ட் பண்ணி அதில் இன்ஃப்ளமேஷன் காஸ் பண்ணி நம்மளுக்கு நிறைய சிம்டம் கோவிட் அப்படிங்கிற பர்சே அந்த 14 நாள் நம்ம வந்து அந்த இன்ஃபெக்ஷன்லேருந்து கொஞ்சம் வெளில வந்துட்டோம்னு நினச்சா கூட எக்கச்சக்கமான சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதில் நீங்கள் எல்லாம் கேட்ட நிறைய டவுட்ஸுக்கு வந்து நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டவுட்ஸ்க்கு மட்டும் இப்போ வந்து இந்த எஃப்ஏக்யூஸில் நான் ஆன்சர் பண்ணுறேன். முதல்ல எல்லாரும் கேட்டிருக்கிறது லாஸ் ஆஃப் டேஸ்ட் அண்ட் லாஸ் ஆஃப் ஸ்மெல். முக்கியமாக நிறைய பேர் சொல்கிறது லாஸ் ஆஃப் ஸ்மெல். அதாவது வந்து எனக்கு வந்து நுகரும் தன்மை வந்து சுத்தமாக இல்லை, மண்ணு சாப்பிட்ற மாதிரி இருக்குது டாக்டர். ரொம்ப அனாயிங்கான ஒரு சிம்டம் இது. பர்டிகுலர்லி சில பேருக்கு வேற எந்த சிம்டமுமே இல்லாமல் வந்து ஒரு 3ஆவது நாள் 4ஆவது நாள் நிறைய ப்ரெக்னென்ட் விமன், நிறைய லாக்டேட்டிங் விமன் எங்ககிட்ட வர்றது வந்து வெறும் லாஸ் ஆஃப் டேஸ்ட் அண்ட் லாஸ் ஆஃப் ஸ்மெல் தான். ஈவன் இப்போ வந்து சயின்டிஸ்ட் எல்லாருமே ஈவன் ஆர்டிபிசிஆர்ன்ற அந்த டெஸ்ட் நெகட்டிவாக இருந்தாலுமே கூட இந்த நுகரும் தன்மை லாஸ் ஆஃப் டேஸ்ட் லாஸ் ஆஃப் ஸ்மெல் இருந்தால் அது வந்து கிளாசிக் ஆஃப் COVID-19 அப்படின்ற அளவுக்கு இது வந்து ஒரு கிளாசிக்கான ஒரு சிம்டம் COVID-19 டிசீஸில். இது வந்து எப்போ சரியாக போகும் டாக்டர்? எனக்கு வந்து 2 வாரம் ஆயிடுச்சு, இனியும் சரியாக போகல. நிறைய பேருக்கு 90% ஆஃப் த பீப்புளுக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 வாரத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா இது சரியா போயிடும். இல்லை அப்படின்னாலும் கூட சில பேருக்கு 2 மாசத்துலேருந்து 3 மாசம் வரைக்கும் ஆகுது. சில பேருக்கு 6 மாசம் வரைக்கும் கூட இந்த சிம்டம் வந்து இருக்கு. பட் இது கட்டாயம் திருப்பி வந்துடும் அப்படிங்கிறத நம்ம டாக்டர் சொல்றாங்க. இதுக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா வந்து இது ஏன் நடக்குது அப்படின்னா வந்து நான் சொன்ன மாதிரி இது எந்த ஆர்கனையும் விட்டு வைக்கிறது கிடையாது. நம்மளோட ஆல்ஃபேக்டரி லோபுன்னு சொல்ற அதை போய் அஃபெக்ட் பண்ணுது இந்த வைரஸ், நம்மளோட டேஸ்ட் பட்ஸ் அஃபெக்ட் பண்ணுது. அதனால இது போயிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த வைரஸோட இது குறையும் போது நம்மளுக்கு திருப்பி வருது. ட்ரீட்மெண்ட்னா பெருசா ஒன்றும் கிடையாது. பட் இப்போ ரீசெண்டாக வந்து நம்மளுக்கு பரிச்சயமான சில ஸ்மெல்ஸை வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஸ்மெல்ஸை யூக்கலிப்டஸ் ஆயிலோ இல்லை வந்து ஒரு சில சென்ட்டோ நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச இது ஸ்மெல்ஸை வந்து நம்மளை வந்து நுகர வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க. சில பேர் இன்னலேஷன் ஸ்டெராய்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம மூக்கு வழியாக நுகர்ந்துக்கிற ஒரு சில ஸ்டெராய்ட்ஸ் மருந்து கொடுக்குறாங்க. இது வந்து நம்மளுடைய லாஸ் ஆஃப் டேஸ்ட் அண்ட் லாஸ் ஆஃப் ஸ்மெல் பொறுத்தது. அடுத்து முக்கியமானது வந்து பெர்சிஸ்டண்டா ஒரு காஃப் வந்து இருந்துகிட்டே இருக்கு டாக்டர். அதாவது ஒரு வறட்டு இருமல்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் வந்து இருமி நான் வந்து கொஞ்சம் சளி துப்புறேன் அப்படின்றாங்க. எந்த ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனுமே வந்து கண்டிப்பா வந்து இந்த பெர்சிஸ்டண்டா ஒரு காஃப் வந்து இருக்கும். அது கோவிட்ல இனியும் எக்கச்சக்கமா இருக்கு, நிறைய மெக்கானிசம்ஸ்னால. சில பேருக்கு வந்து இது லங்கை அஃபெக்ட் பண்ணியதுனாலேயே இருக்கு. இன்னொன்று இதோட ரெக்கவரி ப்ராசஸ் அப்போ சாதாரணமாக ரெக்கவர் ஆகுறது கிடையாது. சில பேருக்கு ஃபைப்ரோசிஸ் கண்டிஷன்ல கொண்டு போய் விட்டுருது. சில பேருக்கு வந்து உள்ள இருக்கிற அந்த சளியை வந்து வெளியில வந்து எடுக்க முடியாமல் வந்து அதனால வந்து ஒரு வீசிங் வர்றது, அதே மாதிரி பிராங்கைட்டிஸ்னு சொல்லுவோம் அந்த மாதிரி வர்றது. இனி சில பேருக்கு வந்து இம்யூனிட்டியே குறையிறதுனால அவங்களுக்கு செகண்டரியா வைரஸ் இன்ஃபெக்ஷன் இல்லாமல் செகண்டரியா ஸ்டெராய்ட்ஸ் எல்லாம் அவங்க போட்டிருக்கும் போது அதுக்கடுத்து ஏதாவது ஒரு புது இன்ஃபெக்ஷன் பாக்டீரியலா இருக்கலாம், அந்த மாதிரி ஒரு இன்ஃபெக்ஷன் வரும்போதும் இந்த மாதிரி காஃப் வந்து இருக்கு. இந்த காஃப் வந்து நீங்கள் லைட்டாக ஸ்டீம் எடுத்து பார்க்கலாம், இல்லைனா வந்து இந்த ஜிஞ்சர் ஹனி மாதிரி ஹோம் ரெமெடிஸ் எடுத்து பார்க்கலாம். ஒரு சில டைம்ஸ் வந்து ப்ராங்கோ டைலேட்டட் டைப் ஆஃப் ட்ரக்ஸ் கொடுக்குறாங்க, ஸ்டெராய்ட்ஸ் கொடுக்குறாங்க.
பர்சிஸ்டண்டா இது குறையல அப்படின்னும் போது ஒரு சில டைம்ஸ் வந்து நம்மளுக்கு திருப்பி இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து தேவைப்படுது. ஆனாலும் இது குறைஞ்சிக்கிட்டே நீங்களே சிம்டமேட்டிக்கலி வந்து உங்க SpO2 நார்மலா இருக்கும்போது சிம்டமேட்டிக்கா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது அப்படின்னும் போது இந்த காஃப் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வாரத்துல இருந்து 10 வாரத்துக்குள்ள வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறையுது அப்படின்றத முக்காவாசி டாக்டர்ஸ் வந்து சொல்றாங்க. அடுத்து இன்னொரு ரொம்ப காமனான ஒரு சிம்டம் வந்து ஃபெட்டிக், அதாவது உடல் சோர்வு. பயங்கரமான உடல் சோர்வு, ஒரு மயால்ஜியா, ஒவ்வொரு மசிலும் வலிக்குது டாக்டர், எழுந்து கூட நிக்க முடியல எங்களுக்கு. இது வந்து ரொம்ப காமனா அதுக்கு முன்னாடி அல்ட்ரா ஃபிட்டா இருந்த பேஷண்ட்ஸ் கூட நம்ம கிட்ட சொல்ற ஒன் ஆஃப் த கம்ப்ளைண்ட்ஸ் இது. இதுக்கு வந்து நான் அகைன் 2-3 ரீசன்ஸ் இருக்கு. இதுல வந்து when the virus enters our body நம்மளுக்கு வந்து சைட்டோகைன்ஸ்ன்னு வந்து நம்மளோட பாடியோட இம்யூன் சிஸ்டம் ரிலீஸ் பண்ற அந்த பார்ட்டிகல்ஸ்னால நம்மளோட உடம்புல இருக்க எக்கச்சக்கமான டிஷ்யூல வந்து நிறைய டேமேஜ் நடக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது இந்த உடல் வலி வந்து டிப்பிக்கல் ஆஃப் வைரல் இல்னஸஸ்ல அம்மை போட்டாலும் நம்மளுக்கு அப்படித்தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அந்த உடல் சோர்வுன்றது ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். பர்டிகுலர்லி இப்போ COVID-19ல ஈவன் ஃபார் மந்த்ஸுக்கு அவங்களோட ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் கூட அவங்களால பண்ண முடியாத அளவுக்கு இருக்கு. இதில் ஒரு சில பேர் என்ன தப்பு பண்றாங்க அப்படின்னா, எனக்கு இப்போ சரியா போயிடுச்சு, ஐ எம் ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரெகுலர் எக்ஸசைசஸ் ஒர்க் அவுட்ஸ் அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அவங்களால அந்த டைம்ல வந்து இனியும் கொஞ்சம் டிஷ்யூ இன்ஜுரி ஆகி அவங்களால வந்து முன்னாடி பண்ண எல்லாமே வந்து அட்ட ஸ்டேஜ் உடனே பண்ணிட முடியாது, அந்த மாதிரி பண்ண ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கிறதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி உடல் சோர்வு இருக்குன்னா இதுக்கு வந்து பெருசா நம்ம வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குன்னா பேராசிட்டமால் மாதிரி மாத்திரைகள் போட்டுக்கலாம். முக்கியமா நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்றது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல வந்து கரெக்டான டயட், நல்ல ஆரோக்கியமான உணவு, நிறைய புரோட்டீன் இருக்கிறது, அதே மாதிரி வந்து நிறைய கிரீன்ஸ் சாப்பிட்றது, நிறைய பழங்கள் சாப்பிட்றது, நிறைய ஃப்ளூயிட்ஸ் குடிக்கிறது, இளநீர் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது எலக்ட்ரோலைட் இம்பேலன்ஸ் இருக்கலாம், ஸோ அதை ட்ரீட் பண்றதுக்கு நீங்க வந்து இளநீர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து நல்ல தூக்கம், ஒரு அட்லீஸ்ட் வந்து ஒரு 7 to 8 மணி நேரம் தூக்கம் இருக்கிறது, நல்ல பிராணயாமாஸ் பண்றது, குட்டி குட்டி யோகா ஸ்ட்ரெச்சஸ் பண்றது, உங்களுடைய எக்ஸசைஸை நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரெஸ்யூம் பண்ணணுமே தவிர்த்து ஒரே அடியா ஒரே நாள்ல வந்து முன்னாடி வந்து நார்மலா வந்து நம்மளால போயிட முடியறது இல்லை. இந்த டிசீஸ் அஃபெக்ட் பண்ணும்போது நிறைய பேர் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் தான் வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து நம்மளுடைய ஃபெட்டிக், மயால்ஜியா இந்த மாதிரி விஷயங்களுக்கு. இது கொஞ்சம் பேர் சொல்றது, அதுவும் ரீசெண்டா இந்த செகண்ட் ஃபேஸ்ல வந்து சொல்றதா, செகண்ட் வேவ்ல நிறைய பேர் சொல்றது வந்து போஸ்ட் கோவிட் ஃபீவர் சொல்றாங்க. இதுவும் வந்து நம்மளுடைய இந்த கோவிட் வைரஸ் வந்து நம்மளுடைய பிரெயின்ல அஃபெக்ட் பண்ணும்போது அங்க நம்மளுக்கு வந்து இந்த தெர்மோஸ்டாட்டிக் ஒரு ரெகுலேஷன் ஒன்று இருக்கும், அதை வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும்போது சில பேருக்கு வந்து டெம்பரேச்சர் இந்த 100லயே இருக்கலாம், குறைஞ்சு ஜாஸ்தி ஆகலாம். இது வந்து டிப்பிக்கலி வந்து அந்த ஒரு 3வது வாரத்துல 4வது வாரத்துல வருது அப்படின்றாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு 100க்கு கீழே தான் ஒரு மினிமல் ஃபீவரா தான் இருக்கு. மற்றபடி வந்து வேற பெருசா வேற எதுவும் உடல் கம்ப்ளைண்ட்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா நீங்க அந்த லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பண்ணிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிளென்டி ஆஃப் ஃப்ளூயிட்ஸ் எடுத்துக்கிட்டு நீங்க வந்து கொஞ்சம் என்ன சொல்றது, இந்த பேராசிட்டமால் மாதிரி மாத்திரைகள் போட்டுட்டு பார்க்கலாம். அது குறையாத பட்சத்திலேயோ இல்லை 100க்கு மேல நம்ம டெம்பரேச்சர் போகுதுன்னா நம்மளோட பிளட் இன்வெஸ்டிகேஷன்ஸை நம்ம ரிப்பீட் பண்ணிட்டு நம்ம டாக்டரை வந்து கட்டாயம் பார்க்க வேண்டியதா இருக்கும். இது வந்து நம்மளுடைய போஸ்ட் கோவிட் ஃபீவர் பொறுத்தது. அடுத்து வந்து நியூரோ சைக்காட்ரிக் நிறைய சிம்டம்ஸ், அதாவது வந்து கை நடுக்கம், ஆங்ஸைட்டி, அதுவும் பர்டிகுலர்லி வந்து ஒரு 14 நாட்கள் வந்து பிரெக்னென்ட் விமனுக்கு இது இனியும் ரொம்ப ஜாஸ்தி. அவங்கள ஒரு ரூமுக்குள்ளேயே வைக்கும்போது இந்த மாதிரி அது ஒரு தனிமையோட சேர்த்து இந்த கோவிட் பத்தின பயங்கள் எல்லாமுமே சேர்த்து அவங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான ஆங்ஸைட்டி, ஒரு ட்ரெமர்ஸ், எப்போ பார்த்தாலும் கையில் வந்து ஒரு ட்ரெமர்ஸ் இருக்கிறது, ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போகிறது, சில டைம்ஸ் ஹாலுசினேட் பண்ணுறாங்கன்றாங்க, சில டைம்ஸ் வந்து ஒரு சின்ன மெமரி லாஸ் இருக்குது, ஒரு சில விஷயங்கள் மறந்து போயிடுது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் வந்து சொல்கிறாங்க. இப்போ இது எல்லாமுமே வந்து ஒரு கோவிட்டுக்கே வந்து இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் சொல்லி நம்ம கேட்குறோம். இதுக்கு வந்து லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸோட சேர்ந்து அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் ஒரு நெகட்டிவ் நியூஸையே நம்ம திருப்பி பார்க்காமல் இருக்கிறது, முடிஞ்சா நியூஸே பார்க்காமல் இருக்கிறது. ஏன்னா நம்ம கையில் இல்லை இந்த விஷயத்தோடைய ரெக்கவரியோ இல்லை எதுவுமே. டாக்டர்ஸ் கிட்ட பேசுறது, நம்மளுடைய சொந்தக்காரங்க கிட்ட, நம்ம பிலவட் பீப்புளோட நம்ம ஒரு வீடியோ காலில் பேசுறது, அதே மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் பார்க்கறது, கரெக்டாக தூங்குறது, ஒரு அடிக்குவேட் ஒரு சின்ன எக்ஸசைஸ் எப்போ பார்த்தாலும் பண்ணுறது, நல்ல கரெக்டாக சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது பர்டிகுலர்லி நெகட்டிவிட்டிலேருந்து நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கும்போது நம்மளுடைய கேஜெட்ஸை கரெக்டாக பாசிட்டிவாக யூஸ் பண்ணிட்டு மற்றவங்களோட ஒரு கனெக்டடாகவே இருக்கும்போது இதில் இந்த மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளே இந்த மாதிரி வந்து ஒரு
நியூரோ சைக்காட்ரிக் ஒரு சிம்டம்ஸ்குள்ள போறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறையுது. அதுக்கும் மேல ஒரு சில பேர் கோவம் ஜாஸ்தி வருது. இது எல்லாமே வந்து மூட் ஸ்விங்ஸ், இது எல்லாமே வந்து போஸ்ட் கோவிட் நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வருது. கொஞ்சம் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாதப்போ we can definitely take psychiatrist help. அவங்க நம்மளுக்கு கவுன்சிலிங் கொடுக்க அதுலேயும் ஒரு சில டைம்ஸ் தேவைப்பட்டா வந்து நம்மளுக்கு மெடிசின்ஸும் போடும்போது இந்த சிம்டம்ஸ்க்கும் வந்து ஒரு 2 to 3 வீக்ஸ்லேயே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப காமனாக வந்து போஸ்ட் கோவிட்ல நீங்கள் வந்து எல்லாரும் என்கிட்ட கேட்டிருந்த டவுட்ஸ். இது தவிர்த்து 2 முக்கியமான டாபிக்ஸ் இருக்குது. அதை பற்றி என்னோட அடுத்த வீடியோவில் நான் வந்து பேச போகிறேன். ஸோ எந்த விதமான சிம்டம்மே, லாஸ் ஆஃப் டேஸ்ட், லாஸ் ஆஃப் ஸ்மெல்லு, இந்த மாதிரி நியூரோ சைக்காட்ரிக் இதுவாக இருக்கிறது, போஸ்ட் ப்ரொலாங்டு ஒரு காஃப் இருக்கிறதோ, இல்லை ஒரு சின்ன ஃபீவர் வந்துட்டு போகிறதோ, மயால்ஜியா, இது எல்லாமுமே சரியாயிடும் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். ஸோ கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம பொறுமையாக இருக்கும்போது, நம்மளுடைய லைஃப் ஸ்டைலை நம்ம ஹெல்த்தியாக வச்சுக்கும் போது இது எல்லாமே சரியாக போயிடும். முக்கால்வாசி பேருக்கு இது வந்து 3 வாரத்தில் 4 வாரத்துக்குள்ளே சரியாக போயிடுது. கொஞ்சம் பேருக்கு இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு 2 மாதம் வரைக்கும் இழுத்துட்டு போகுது. பட் ஸ்டில் இது கண்டிப்பாக சரியாயிடும் அப்படிங்கிறத நம்புங்க. இதை பற்றி இனியும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா யூ ஹேவ் டு see your டாக்டர். எந்த சிம்டமுமே ரொம்ப ப்ரொலாங்டாக இருக்கும்போது நீங்கள் அதை இக்னோர் பண்ணாமல் உங்கள் டாக்டரையும் போய் பாருங்கள். தேங்க்யூ.